ஷாஜஹான் மும்தாஸ்க்கு சொல்ற காதல் வார்த்தை ஏஆர் ரஹ்மான் சாங் மாதிரி கேட்கறதுக்கு தாஜ்மஹால்ல இந்த ஒரு ஸ்பெஷல் விஷயத்த பண்ணிருக்காங்க. நார்மலா ஸ்ட்ரெயிட் வால்ல ரிஃப்ளெக்ட் ஆகுற சவுண்டை விட கர்வ் சர்ஃபேஸ்ல நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. அதுலயும் தாஜ்மஹாலோட டோம் பார்க்கவே அழகா இருக்கும். அங்க நீங்க பாடினாலும் பேசினாலும் ஃபியூ செகண்ட்ஸ்க்கு கேட்டுட்டு தென் கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சிரும். இதுதான் லிங்கரிங் சவுண்ட்னு சொல்லுவாங்க. ஏர்பாட்ஸ்ல எப்படி லெஃப்ட் அண்ட் ரைட் பேலன்ஸ்டா இருக்கும் அதே மாதிரி இங்கேயும் சவுண்ட் லெஃப்ட் அண்ட் ரைட் ஈக்குவலா இருக்குன்னு சொல்றாங்க. மசோலியங்கிற மெட்டீரியல் வச்சு தான் இந்த அக்கோஸ்டிக்கை தாஜ்மஹால்ல செட் பண்ணிருக்காங்க. சென்ட்ரல் டோம்ல ரிஃப்ளெக்ட் ஆகிற எக்கோவா இருக்கட்டும், அதில் உருவாகிற சவுண்ட் லிங்கரிங்கா இருக்கட்டும், அது எல்லாமே தாஜ்மஹாலோட எட்டர்னிட்டியை குறிப்பிடுது. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு யார் கூட தாஜ்மஹால் சுற்றி பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.